ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். தமிழ் கிளவியின் அன்பு வணக்கம். எல்லாரும் நல்ல சூப்பராக இருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். நானும் நல்ல சூப்பராக இருக்கிறேன். வாங்க உள்ளுக்க போய் இந்த கார் ஷோ பார்ப்போம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கொண்டு போகணும். இதில் மிஷினில் தானே டிக்கெட் எடுக்கலாமாம். நான் இப்போ என்னென்னு சொன்னால் மிஷினில் தான் எடுக்க போகிறேன் டிக்கெட். பாருங்க, இப்போ என்னென்னு சொன்னால் அந்த இடத்தை பாருங்கள், சும்மா சூப்பராக சினோ கொட்டி இருக்குது. இப்போ என்னென்னா இதில் கார் ஷோ பார்க்குறது எல்லாம் முன்ன போல் 50+, 60+ அதற்கெல்லாம் கார் ஷோ பார்க்குறேன். நானும் இன்றைக்கு எனக்கும் ஒரு ஆசை வந்துட்டு நான் இதில் போன உடனே எனக்கு ஒரு விருப்பம் வந்துட்டு கார் ஷோ. ஆனால் என்னென்னா இந்த கம்பி கட்டி விட்டுக்கு நம்ம இந்த லைனின் படி தான் போகணும். இப்போ இதில் என்னென்னா ப்ரைஸுகளை பாருங்கள். இந்த ப்ரைஸுகள் எல்லாம் அடலுக்கு $20, சில்ட்ரனுக்கு $10, மற்றது பெரியாக்களுக்கு பெரியாக்கள் 65க்கு $17. எல்லோரும் ஆன்லைன்லேயும் புக் பண்ணலாம். ஆனால் இதில் மிஷின்லேயும் எடுத்துக்கொண்டு போகலாம். ஒவ்வொரு காஷோ நிறையெல்லாம் நடக்கும் இங்கே. இது இப்படியே நாங்கள் என்னென்னா இப்படி இந்த லிஃப்ட்டில் போகணும் மேலுக்கு. இவ்வளோ பேர் நிற்கணும் பாருங்க, இவ்வளோ மக்கள் நிற்கிறார்கள் பாருங்க கார் ஷோ பார்க்குறதுக்கு. இதுக்குள்ள எங்கே தமிழாக்களை நிற்கணும். ரெஸ்டாரண்ட் கிடக்குது மேலுக்கு. என்ன சூப்பர் இடம்னு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடத்தை பார்க்கும்போது. இங்கே பாருங்க, அதில் இவ்வளோ சூப்பராக மக்கள் எல்லாம் இவ்வளோ பேர் நிற்கணும். இதில் செக்யூரிட்டி நிற்குது. இந்த செக்யூரிட்டியெல்லாம் தாண்டி போகணும். ஆனால் எங்களுடைய டிக்கெட் கவனமாக வச்சுருக்கணும். இதில் கொஞ்சம் கார் விட்டிக்கணும் ஷோ பார்க்குறதுக்கு. ஒரு 3 கார் இதில் இருக்கின்றது. அது இந்த ப்ரைஸும் போட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு ப்ரைஸ்ன்னு சொல்லி அந்த கார்கிட்ட ப்ரைஸ் போட்டு கிடக்குது. இல்லை எல்லாம் விலை கூடின கார்கள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு டிக்கெட்டு நாங்கள் கொண்டு போகணும். இங்கே மேலே போகணும். இங்கே பாருங்க டிக்கெட் கையில் வச்சுருக்கணும். ஏன்னு சொன்னால் அதில் ஒரு இது இருக்குது. ஒரு என்னென்னா உங்களுக்கு அந்த ஒரு இப்போ கொரோனாக்கு எங்களுக்கு நாம் விட்டு தெரிவினமே ஒரு டேக்ஸ் கணக்கு அப்படி ஒன்று இருக்குது. அந்த டேக்ஸை கொண்டே அங்கே கொடுக்கணும். கொடுத்தா அதில் டேக்ஸ் பண்ணி விடுவினோம். இந்த பண்ணிப்பட்டு தான் உள்ளுக்க விடுவினோம். இந்த இடத்தை பாருங்க இப்படி இருக்கிறான்னு சும்மா சூப்பராக இருக்குது. மேலுக்கு தான் போகணும் கார் ஷோ. இது ஒரு பெரிய ஒரு ஏரியாவில் நடக்குது பாருங்க. நாங்கள் இப்போ போகிறோம்னு சொன்னால் பிரிட்டிஷு அது அந்த ஏரியா பெரிய ஒரு ஏரியா. இப்போ பாருங்க என்ன சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி மேலுக்கு போகிறோம். இது முன்னுக்கு 2 பிக்கப் இருக்குது. இந்த பிக்கப் நான் வருவேன் பாருங்க. இப்போ வருகின்றது கார், புது கார்கள் சூப்பராக ஷோக்கு வச்சுருக்கு பாருங்க. என்னென்ன பிராண்ட் நியூவில் வச்சுருக்கணும், என்னென்ன கார்ன்னு பாருங்க. டேட்டா பழைய கார்கள். இந்த சில்லுகளை பாருங்க, சில்லெல்லாம் கழட்டி வச்சுக்கணும். இதெல்லாம் பழைய காரம். அந்த காலத்தில் யாருன்னு சொன்னால் இப்போ சிவாஜி, எம்ஜிஆர் ஓடின கார். பாருங்க இந்த வடிவான கார்கள் எல்லாம் ஒரு கலர், ஒரு ஆரஞ்சு கலர். ஒரு கார் ரோட்டில் ஓடணும் இப்படி இருக்கும். இந்த கலர்கள் ரோட்டில் ஓடணும். சூப்பராக டிஃப்ரென்ஸாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஒரு கார்கள் ரோட்டில் ஓடினா இங்கே பாருங்க, இதை பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்காண்டு.
இங்கே பாருங்க ஒரு நல்ல சூப்பராக இருக்குது. அப்படி இது பிண்டிக்கு ஓப்பன் பண்ணி முன்பக்கம் ஓப்பன் பண்ணி விட்டுக்குது. ஆனால் என்னென்றால் இந்த பழைய கார்களுக்கு இன்ஜின்கள் வந்து கூட நிறைய, ஆனால் இந்த புது கார்களுக்கு இன்ஜின் குறைவு. மற்ற காற்று கணக்கு இருக்கும், புது கார்கள் காற்று கணக்கு இருக்கும். இது வந்து என்னென்னு சொன்னால் இது என்னென்னு சொல்கிறது, இது வந்து சரியான ஹெவியான கார்களாக கிடைக்கும். வித்தியாசமாக இருக்குது கலர், ஒவ்வொரு டிசைன் கலரோட பாருங்க. என்ன கலர் இதெல்லாம், ஒரு ப்ளூ கலர், அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இதை பாருங்க, ஆட்டோவில் என்று போட்டுக்குது. என்னென்னா மான்ட்ரியால் என்று சொல்லி எல்லாம் போட்டுக்குது பாருங்க. இவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த காரை. உள்ளுக்கு ஒரு பெரிய ஏக்கர், இந்த ஏக்கரை பாருங்க, இவ்வளோ ஏக்கர்ன்னு பாருங்க, இவ்வளோ ஏக்கர், பெரிய ஏக்கரை இது மாதிரி இவ்வளோ ஏக்கர்ன்னு. இங்கே பாருங்க இவ்வளோ 6 இடம் சூப்பராக நிற்குது, அழகாக நிற்குது, இவ்வளோ அழகாக நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து நல்ல ப்ரைஸுகள் போட்டு கிடக்கு, இவ்வளோ ப்ரைஸுகள் இருந்து போட்டு கிடக்கு. இங்கே பாருங்க இவ்வளோ எல்லாம் கார்கள் நிப்பாட்டி விட்டுங்க. எல்லாம் சும்மா என்ன கார்கள்டா இந்த நல்ல பிராண்ட் நியூ கார்கள். ஆனால் பாருங்க இப்படியான நிற்கணும் வந்து என்ன கணக்கே நிற்கணும் பார்த்தீங்களா. அவையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். இந்த கார் நாங்கள் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இது நாங்கள் எடுப்போமோ எல்லாம் விசாரிக்கணும் இந்த காரை பார்த்தீங்களா. ஆனால் என்ஜாய் பண்ணி நம்மளுக்கு வந்து இதுவும் அந்த கார் வந்து கார் ஷோவில் வந்து அவைய வந்து இப்படி பார்த்துக்கொண்டு நிற்கிறது, அவைக்கு ஒரு என்ஜாய். அவ்வளோ விருப்பப்பட்டு பார்க்கணும் பாருங்க, இன்னும் அழகாக பார்த்துக்கொண்டு நிற்கணும்ட்டு. இது பாருங்க, ஓ சூப்பர், இது நல்ல இடம், நல்லா சூப்பரான இடம், நல்லா இருக்குது. இந்த இடத்த பார்க்கும்போது நல்லா சூப்பராக இருக்குது, வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க இதை, ஆமாம் இதுதான் நாங்கள் நம்ம கட்டது. சிவே சிவே இந்த கார் அப்படி இருக்குது. என்ன சூப்பராக இருக்குது, இந்த ஜிடோ நல்லா சூப்பராக இருக்கு. என்ன அழகாக இருக்குது இந்த கார்கள் தான், சும்மா சூப்பர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வடிவாக இருக்குது. இங்கே வேறு இந்த பையன் அவங்க, ஓ மை கார்டு, என்ன கலர், ப்ளூ கலர் கோடு வச்சு இங்கே வேறு 3 இது வச்சுருக்குது லைட். நல்ல சூப்பர், நல்ல சூப்பரான கார், நல்ல வடிவான கார்கள் எல்லாமே. நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது இந்த கார், நல்லா இருக்குது, நல்லா சூப்பரான இந்த கார் நல்லா இருக்குது. இந்த பாருங்க ஒயிட் கார் நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல பின்னுக்கு என்ன நல்லா டிக்கி எல்லாம் இருக்குது. இந்த பிக்கப்பில் தான் நான் வர போகிறேன்னு. ஐ கோட் இன்சைட், யா நோ ப்ராப்ளம், தேங்க்யூ. How much is that? Oh my God. இந்த காரை பாருங்க இவ்வளோ வடிவாக இருக்குது, எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும், பார்க்கும்போது நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் உண்டு நல்ல வடிவாக நீங்கள் கார் ஷோவெல்லாம் முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு வந்து டெக்னீஷியன் இந்த ஃபேஷியல் செய்யணும், நல்லா ஃபவுண்டேஷன் எதுவும் தேவை, நல்ல ஃபவுண்டேஷன் தேவை, முகத்துக்கு ஏற்ற ஃபவுண்டேஷன் தேவை இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க இதுக்குள்ள வந்து உள்ளிட்டு நாங்கள் வந்து வாங்கலாம். இங்கே பாருங்க அவையெல்லாம் அங்கே இருக்கணும். உங்களோட ஃபவுண்டேஷன் எல்லாம் போட்டு அழகாக மேக்கப் பண்ணி விடுறதுக்கு
உடுப்போளம் இருக்குது. இந்த கார் ஷோக்கு வந்துட்டு நீங்கள் உடுப்போளம் வாங்கி கொண்டு போகலாம். இங்கே போனீங்கன்னா வாஷ்ரூம் எல்லாம் இருக்குது. அதோட வந்து இருக்க ரெஸ்டாரண்ட்கள் இருக்குது. இப்படியே போனீங்கன்னா பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட்லாம். ஆனால் இதுக்கு தமிழாக்கள் இருக்கணும் ரெஸ்டாரண்ட். அடுத்த வீடியோவில் பாருங்கள் தமிழாக்கள் இருக்கணும், அது காட்டுவேன். இது இப்போ இந்த வீடியோ கொஞ்சம் மண்டபடியால் இதில் வந்து 15 minutes தான் போடலாம். அதோட வந்து உங்களுக்கு இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்னென்னு செஞ்சினால் எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேணும். எல்லோரும் நன்றாக இருக்க வேணும். எல்லாரும் தான் நன்றாக இருக்கணும். இந்த 2006 வந்து எல்லா மக்களும் நன்றாக இருக்கணும். என்னன்னு சொன்னால் எனக்கு இவ்வளோ சூப்பராக இருக்குது. வெளியில் வேறு இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடம் நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே வேறுங்க இவ்வளோ புதுசாக இருக்குது. வேறுங்க இவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க பிக்கப்புக்கு உள்ளிட்டு நான் கேட்டேன். நான் அவர்கிட்ட உள்ளிட்டோண்டு ரூமுன்னு சொன்னேன். பின்ன நான் உள்ளிட்டு இருக்கிறேன்னு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பிக்கப் வந்து பாருங்க அம்மா பார்க்கும்போதே செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது. உள்ளுக்கு எல்லாம் நல்லா செம்ம சூப்பராக ஒரு அழகாக இருக்குது. இந்த உள்ளுக்கு பார்க்கும்போது நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பிக்கப் வந்து நான் இப்போ சொன்னால் 97 98 எல்லாம் நாங்கள் அந்த பிக்கப்பில் தான் ஓட்டிங்கன்னா நல்லா சூப்பர் இந்த பிக்கப் வந்து. ஆனால் இன்னும் 2 பேர் தான் போகலாம். ஆனால் செம்ம சூப்பர் இந்த பிக்கப் வந்து. உங்கள் பாருங்க மேலுக்கு பாருங்க எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அந்த பிக்கப்பில் ஏறுறேன். நான் ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு இந்த பிக்கப்பில் 10 வருஷமோ 17 வருஷத்துக்கு பிறகு ஏறுறேன். சூப்பராக இருக்குது அந்த பாருங்க. உள்ளுக்கெல்லாம் கார் ஷோக்கு வந்துகிட்டே இருக்கிறேன். அவையெல்லாம் ஏறியணும். உள்ளுக்கு ஏறியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கேன்னா இன்னும் ஒரு பெரிய ஒரு ஷோ இருக்குதாங்க பெண்ணுக்கு. அந்த ஷோ அடுத்த வீடியோவில் வரும். இது இவ்வளோ ஷோ இங்கே இன்னும் பெரிய ஷோ. அது பெரிய அது அம்மா என்ன எவ்வளோ ஷோ கார் ஷோ அப்பா அவ்வளோ பெரிய பெரிய இதுகள் இருக்குது. இவ்வளோ பெரிய ஏக்கரில் இருக்குது பாருங்க. இந்த பிக்கப்பை பாருங்க. இந்த பிக்கப்பு உள்ளே பாருங்க எப்படி இருக்குது. இங்கே பாருங்க இந்த அவ்வளோ சூப்பராக இருக்குது. காஃபி இதுகள் எல்லாம் வைக்கக்கூடியதாக இருக்குது. கஃபியெல்லாம் வைக்கலாம். இருக்கலாம். சூப்பராக இருக்குது. அங்கால வந்து இதுகள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க ஃபுல்லாக கார்கள்லாம். உள்ளுக்க போனீங்கன்னா ஃபுல்லாக கார்கள்லாம். பெரிய ஏக்கரில் வச்சுக்கணும். ஆனால் எத்தனை லட்சம் ரூபா காரோடப்பா கொட்டவுளே இவ்வளோ லட்சம் ரூபா அந்த கார்கள் எல்லாம். உங்கள் பாருங்க அந்த சைட்டை இன்னும் கலர் கார்கள் எல்லாம் அவ்வளோ வடிவான கார்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.